Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச் நியூட்ரிஷியஸ் ராகி பால்ஸ் தான் செய்ய போறோம். இதை நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்க வீட்ல இந்த மாதிரியான ராகி பால்ஸ் ஆல்ரெடி செஞ்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கிறதுக்கு முன்னாடி எங்க சேனல் நீங்க இன்னும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபிக்கு நான் வந்துட்டு இங்கே ஒரு கப்பு போல் வேர்க்கடலை எடுத்துகிட்ருக்கேன். மெஷரிங் கப் இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் ஏதாச்சும் ஒரு கப்புலேயே நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ மற்ற இன்க்ரீடியன்ஸும் அதே கப்லேயே மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வேர்க்கடலையை வந்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இது வந்துட்டு நம்ம தோல் உரிச்சிட்டு இதை மிக்சிக்கு போட போகிறோம். ஸோ அதனால் இதை நல்லா பொன்னிறமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு இது வந்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையே நம்ம ஒரு கொரப்பாக நம்ம இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பவுடரை நம்ம இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம அகலமான பாத்திரத்துலேயே நம்ம ஏன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம், அகலமான பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் இங்கே வெல்லம் சேர்த்துட்ருக்கேன். வெல்லத்தோட மெஷர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.25 கப்பு நான் இங்கே வெல்லம் சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் 2 கப்பு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 1 கப்பு வேர்க்கடலைக்கு 1.25 அதுக்கு வெல்லத்தை நம்ம இதில் மிக்சர் ஜாரில் போட்டு பிளண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வெல்லத்தை கூட நல்லா ஃபைன் பவுடராக இதை பிளண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவாங்க. ஸோ கேழ்வரகு மாவை நம்ம ஒரு 2 கப் இங்கே சேர்த்துக்க போகிறோம். 2 கப் ராகி மாவுக்கு 1.25 வெல்லம். இதில் நான் ஒரு பிஞ்சளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். அதாவது ஸ்வீட் செய்கிறப்போ ஒரு பிஞ்சு நம்ம சால்ட் சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா இதை ஒரு அரிசி ரொட்டியெல்லாம் நம்ம சுடுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி வந்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகவே நம்ம இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கப் கேழ்வரகு மாவுக்கு 1 கப் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் 1.25 வெல்லம். இதுதான் இந்த ரெசிபிக்கான கரெக்டான ரேஷியோஸ். ஸோ நீங்களும் இதை நீங்கள் அதே டபுளாக கூட ஆக்கி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டரை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம பட்டர் இல்லாட்டி நீங்கள் ஆயில் இல்லாட்டி கீ ஏதோ ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த தவாலையே வச்சு நம்ம ரொட்டி நம்ம தட்டுவோம் இல்லைங்களா, அதாவது அடையெல்லாம். ஸோ அந்த அடை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை ரொட்டியாக தட்டி எடுத்துக்கலாம். இதை ரொட்டி மாதிரி நம்ம தட்டிட்ட பிறகு இதை 2 பக்கமும் நல்லா வேகணும். அதாவது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை நல்லா 2 பக்கமாகவும் சுட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு நம்ம கொஞ்சம் திக்னஸ் இருக்க மாதிரி தான் நம்ம இதை சேர்த்துருப்போம். அதனால் 2 பக்கமாகவும் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி பிரேக் ஆகுதுன்னு எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இதை கையிலேயே நல்லா பவுடர் பண்ணி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது மேலே கொஞ்சமாக நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதை வந்துட்டு நம்ம மறுபடியும் நம்ம மிக்சர் ஜாரில் போட போகிறோம். அதனால் இது கொஞ்சம் விரிசலெல்லாம் விட்டுருக்கேன், நான் ரொட்டி மாதிரி இல்லை அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இது வந்துட்டு நம்ம பிளண்ட் பண்ணுறதால அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதை அப்படியே நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம செஞ்சுட்டு இருக்க இந்த ரெசிபி வந்துட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்துட்டு மினிமம் நீங்கள் 1 மந்த்து கூட ஸ்டோர் பண்ணி நீங்கள் இதை சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ இதை வந்துட்டு நான் இங்கே இந்த மாதிரி பிரேக் பண்ணி, அதாவது குட்டி குட்டி பீசஸாக உடச்சி நான் மிக்சர் ஜாரில் போட்டுக்க போகிறேன். ஏன்னா அப்படியே போட்டால் ஜாரில் பிளெண்ட் ஆகாது. அதனால குட்டி குட்டியாக நம்ம பீஸ் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு ஃபைன் பவுடராக நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப ஃபைனாக இல்லை, ரொம்ப இதுவாகவும் இல்லாத மாதிரி கொஞ்சம் குறைன்னு இருக்க மாதிரி நான் இங்கே அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்க வேர்க்கடலை பவுடர், அது கூடவே நான் இன்றைக்கி இங்கே அந்த கேழ்வரகு ரொட்டி சுட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வெல்லம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இல்லை நம்ம எந்த விதமான பாலோ தண்ணியோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. அதனால் இதை நம்ம நல்லா கையிலேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு அந்த லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வரும். அதனால் இதை நல்லா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா இதை ஸ்மாஷ் பண்ணுற மாதிரியே நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு உண்டை பிடிக்க வரலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் ஒரு 15 மினிட்ஸ் மேலே நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நம்ம சேர்த்துருக்க அந்த வெல்லம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். அப்போது நமக்கு அந்த மாவோடு அதெல்லாம் மிக்ஸ்அப் ஆயிடுச்சுன்னா நமக்கு உண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். நம்ம இதை ஒரு 15 மினிட்ஸுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி அந்த பால்ஸு டைட்டாக நமக்கு பிடிக்க வரும். அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தடா, நம்மளோட ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் ராகி பால்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட்க்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.